ஹாய்ங்க, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னென்னா கொளிஞ்சி. இது ஒரு களை செடின்னு எல்லாருமே இதை அப்புறப்படுத்திடுவாங்க. ஆனால் இதில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கொளிஞ்சி நல்ல ஒரு பசுந்தாள் உரமாக இருக்குங்க. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். கொளிஞ்சியை பொறிச்சிட்டு நீங்கள் அப்படியே நிழலில் காய வச்சிங்கன்னா அதனோட தலை பூரா உதிர்ற ஸ்டேஜுக்கு வந்துடுங்க. அதை தனியாக கலெக்ட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு மட்டும் போட்டிங்கன்னா போதும் ஒரு பாட்டுக்கும். இந்த தலை மக்குனதுக்கப்புறம் மண் ரொம்பவுமே ஹெல்த்தியாக ஆயிருங்க. இந்த செடியில் இயற்கையாகவே ஜிங்க் சத்துக்கள் நிறையா நிறைஞ்சிருக்குது. அதனால் மண்ணை நல்லா வளப்படுத்தி கொடுக்குங்க. காசு கொடுத்து எவ்வளவோ நம்ம உரங்கள் வாங்கி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இயற்கையாகவே நிறைய உரங்கள் இருக்குது. நம்ம தான் பயன்படுத்துறதில்ல, நம்மளுக்கு தெரியறதும் இல்லை. ஒரு தடவை இந்த கொளிஞ்சியை நீங்கள் உரமாக யூஸ் பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்